கேன்சரை கண்ட்ரோல் பண்ணலாமா கியூர் பண்ணலாமா? பேஷண்ட்ஸ் கேட்பாங்க, டாக்டர் நீங்க சில பேஷண்ட்ஸ்ல கேன்சர் கியூர் பண்ணிடலாம்னு சொல்றீங்க, சில பேஷண்ட்ஸ் கேன்சர் கண்ட்ரோல் பண்ணிடலாம்னு சொல்றீங்க, இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு பேஷண்ட் ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் டிசீஸ்ல வந்தாங்கன்னா we definitely aim at curing the patient. இதே கொஞ்சம் இன்டர்மீடியேட் ஸ்டேஜ் இல்ல அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல வராங்க பேஷண்ட்னா a cure may not completely be possible, in which case patient உடைய symptoms and disease கண்ட்ரோல் பண்றதா நாங்க எய்மா வச்சிருப்போம். பட் இதுல சில பேஷண்ட்ஸ் who respond very well to treatment, அவங்களுக்கு வந்து இந்த கார்சினோமா ஓவரி இல்ல சில பிரஸ்ட் கேன்சர்ஸ்லாம் ரொம்ப நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு அவங்க. ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு இந்த மிட்வே ஆஃப் த ட்ரீட்மெண்ட் we change our intent of the treatment. இத்தனை நாள் கண்ட்ரோல் பேசிட்டு இருந்தவங்கள we will plan to cure the patient or we'll attempt to cure the patient. இதுதான் வந்து கண்ட்ரோல் ஆஃப் டிசீஸ்னு சொல்லுவோம். ஸோ இந்த ரீசனுக்காக தான் ஒரு பேஷண்ட்டுக்கு சிம்டம்ஸ் வரும்போதோ இல்லை கட்டி சின்னதாக இருக்கும் போதே டாக்டரை பார்த்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருங்க to aim at cure ன்னு சொல்லுவோம். Get detected early, get treated early.